துறையூரில் வந்து ஒரு பண்டல் ஒன்று போட்டிருக்காங்க. அதுக்கு திறந்து பார்த்தோன்னா உள்ளுக்குள்ள பம்ப் இருந்தது. அந்த பம்பு பார்த்தீங்கன்னா உடஞ்சி போய் இருந்தது. பார்சலை வந்து தப்பாக போட்டிருக்காங்க. சரியானபடி பார்சல் போடாதனால அந்த பம்பு உடஞ்சி டேமேஜ் ஆகி வந்திருக்கு. நீங்கள் எந்த மாதிரியான பார்சல் போடுறோம் அப்படின்னா, ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ளே மோட்டரை வச்சு அதுக்கு மேலே ஒரு சாக்கை சுற்றி வச்சுட்டாக்கல அது பார்சல் ஆகாது. உள்ளே இருக்கக்கூடிய பொருள் கீழே போட்டாலும் உடையாத அளவுக்கு கொஞ்சம் மேலே துணியோ அல்லது அட்டை பாக்ஸையோ அல்லது தெர்மாக்கோலையோ பபுள்ஸ் பேப்பரையோ நீங்கள் வச்சு அதை அழகாக பார்சல் பண்ணி போட்டால் தான் உங்களுக்கு சரியாக வந்து முழுசாக வந்து சேரும். இல்லைன்னா இந்த மாதிரி உடஞ்சி நொறுங்கி சுக்கு நூறாகி தான் நமக்கு வந்து சேரும். எனவே நீங்கள் பார்சலை போடும்போது நல்லா பேக் பண்ணி அனுப்புங்க. இது போன்ற இன்ஃபர்மேஷன் சன்கூல் தமிழ் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற வேறு ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம்.